நோய் மேலாண்மை. இந்த நோய் மேலாண்மையில குறிப்பா இந்த கோடை காலத்துல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறையும். பால்மடி வந்து பாதிப்படையும். பாலுடைய தரம் குறையும். பாலுடைய அளவும் குறையும். அதனால வந்து குட்டிகளுக்கு வந்து சரியா பால் இருக்காது. சில ஆடுகளுக்கு வந்து மடிநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, அதனோட இறைச்சி எப்படி இருக்கும்? சரி, பாலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இறைச்சி எப்படி இருக்கும்னாங்க, இறைச்சியுடைய தரமும் கோடை காலத்துல குறையும். கோடை காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இறைச்சி கடையில வாங்கின இறைச்சியா நீங்க பாத்தீங்கன்னாக்க டஃப்பா இருக்கும். டப்புன்னு என்ன சொல்லலாம், ரொம்ப மெதுவா அப்படின்லாம் இருக்கு, டேஸ்ட் இருக்கு, மெதுவா இருக்கு. அதே மாதிரி நீங்க அதை வந்து சமையல் பண்ணும்போது அந்த அது மூலியா அந்த சத்துக்களை வந்து ரொம்ப அதிகமான அளவு வெளியேறிடும். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து குக்கிங் லாஸ் சொல்லுவோம். ஸோ அந்த அதனோட இறைச்சி வந்து என்னன்னாக்க டேஸ்ட் இல்லாம இருக்கும். குக்கிங் லாஸ் அதிகமா இருக்கும். அதுல வந்து தண்ணி வாட்டர் போயிட்டு அந்த ஜூசினஸ் இருக்கு. கோடை காலத்துல இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க ஆடுகளுக்கு வந்து நிறைய அந்த நிமோனியான்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் கோடை காலம். அதனால இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், நான் ஏற்கனவே சொன்னா அந்த இட வசதி ரொம்ப தாராளமா இருக்கும். ஒரு ஆட்டுக்கும் இன்னொரு ஆட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை வந்து அதிகமாக எந்த அளவுக்கு அதிகமாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக வைங்க. அதே மாதிரி அந்த ஷெட்ல வந்து காற்றோட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து நிமோனியா வந்து ஸோ கோடை காலத்துல வந்து நிமோனியான்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குடற்புழுக்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். உண்ணிகள், பேன் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். இன்னொன்று என்னன்னாக்க இனப்பெருக்கம் வந்து கோடை காலத்துல வந்து ரொம்ப இதுவே வந்து கிடாக்களுக்கே பார்த்தீங்கன்னா லிபிடோ, ஆங்கிலத்தில் லிபிடோன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த ஆண்மைத்தன்மை பெட்டி ஆடுகளை பார்த்தோன்னே ஏற்படக்கூடிய அந்த கிளர்ச்சி ரொம்ப குறைஞ்சு போயிடும். நம்ம ஆடுகள்ல அந்த விந்துடைய உற்பத்தியும் ரொம்ப குறையுதுன்னு பல ஆராய்ச்சிகள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து வெள்ளாடுகளுக்கு வந்து கருச்சிதைவு ஏற்பட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆனால் ஆடுகளுடைய பேறுகாலம் வந்து அந்த 5 மாதங்கள். பல விவசாயிகள் வந்து சொல்லியிருக்காங்க, சார் வந்து 4 மாசம் 4 மாசத்துல வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு சார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, நான் சொன்ன நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்டினங்கள் எல்லாமே இறைச்சிக்கான ஆட்டினங்கள். அதுல பால் உற்பத்தி அதிகமா இருக்கு. பால் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் இறைச்சியினுடைய அந்த டேஸ்ட் இருக்காது. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த 4 வகை வெள்ளாடுகள் எல்லாமே இறைச்சிக்கான வெள்ளாடு. ஸோ பால் உற்பத்தி குறைவா. சமயத்துல வந்து அந்த ஆடுகளை வந்து 2 குட்டி இந்த கர்ப்பத்துல இருந்து வச்சுக்கங்க, அந்த 2 குட்டியும் வளர்றதுக்கு என்ன வேணும், அந்த தாய்கிட்ட உடம்புல இருந்து அதிகமான அந்த அந்த என்ன சொன்னாங்க சர்க்கரை சத்து வந்து அதுதான் எரிச்சத்தா மாறுது. அதை வந்து அந்த ரத்தத்துல இருந்து அதிகமான அளவு வந்து அந்த குட்டி கர்ப்பத்துல இருக்கக்கூடிய அந்த 2 குட்டியில போகிற சமயத்துல அந்த தாய்க்கு வந்து அந்த சர்க்கரை சத்து குறைபாடு அதிகம். சர்க்கரை சத்து குறைபாடு வரும்போது ரொம்ப சுலபமா கருக்கடைஞ்சிடும். அப்ப இது போக்குறதுக்கு என்ன செய்யலாம்னா, முதல்ல சொன்னேன் இல்லையா, கிரெயின், அதாவது தானிய கலவை. அந்த தானிய கலவையை இந்த ஆடுகள் வந்து இந்த வெள்ளாடுகள் வந்து குறிப்பா கோடை காலத்துல ஒரு 3 அதனுடைய பேறு காலம் 5 மாசம்னா 3 மாசம் முடிஞ்ச பின்னாடி வந்து ஆடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த தானியங்களை உடைச்சி நம்ம கொடுத்தோம்னாக்க இந்த கருக்கலைப்பு இருக்காது. இது முக்கியமான. அடுத்தது வந்து இந்த நான் சொன்னா அதுக்கு அடுத்தது வந்து ஆடுகள்ல வந்து இந்த பொட்டாசியம் குறைபாடு ஏற்படும். பொட்டாசியம் தாது குறைபாடு ஏற்படும். பொட்டாசியம் தாது குறைபாடு ஏற்பட்டா ஆடுகள்ல ஈகோலைன்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்கு, அதாவது ஒரு நுண்ணுயிர் இருக்கு. அதன் மூலியா நிறைய பிரச்சனைகள். இந்த ஈகோலை அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான ஒரு பாக்டீரியா. அது நிறைய பிரச்சனைகளை உண்டாகும். அந்த ஈகோலை பாக்டீரியா எப்போ அதிகமா அதோட ஆக்டிவிட்டி இருக்கும்னா உடம்புல வந்து பொட்டாசியம் சத்து குறைபாடு இருக்கும்போது, அப்போ அந்த பொட்டாசியம் சத்தை ஈடுகட்டுற வகையில அந்த தாது உப்பு கலவை நீங்க கொடுத்தீங்கன்னா இதை நீங்க வந்து இன்னொன்னு பார்த்தோம்னாக்க உயிர் சத்து ஏ, உயிர் சத்து டி, உயிர் சத்து சி, பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ். இந்த உயிர் சத்துக்கள் எல்லாமே வந்து ஆடுகளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப தேவைப்படுது. அது இல்லை அப்படின்னா பல பிரச்சனைகள் வரும். அதுக்காக தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பச்சையா இருக்கிறதுல இல்லாமல் அந்த உயிர் சத்து ஏ இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரூவர்ஸ் கிரெயின் சொல்லுவோம் இல்லையா, அதாவது இந்த
மதுபான ஆலைக்கழிவு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்க அந்த பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் வரும். இன்னொன்று கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகளில் குறிப்பாக வரக்கூடிய நோய்கள் என்னன்னா ஒரு 3 நோய் அதிகமாக. ஒன்று வந்து எக்ஸிமான்னு சொல்லுவோம். அதாவது ஆடுகளுடைய இந்த உதடு, அதனுடைய மூக்கு, இந்த இடத்துல எல்லாம் மறு மாதிரி பெருசு பெருசா வரும். அது வந்து அதிகமான அது வந்து டெத்து உண்டாக்காது அப்படின்னா ஒரு 10-15 நாள்ல வந்து இந்த ஆடுகள் குணமடைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து என்னன்னா இந்த உதடு மூக்கு இதெல்லாம் இருக்கும்போது என்னன்னாக்க அதை சரியா சாப்பிட முடியாது. வெள்ளாடு ஒரு பண்ணையில் நான் பார்த்துருக்கேன், செம்மறி ஆடுகளை வந்தது டெத்து நிறைய. ஆக இது வராம பார்த்துக்கணும் கோடை காலம். இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. ஆனால் ஒரு 10-15 நாள்ல அதுவே சரியாயிடும். ட்ரீட்மெண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். அப்புறம் வந்து வெள்ளாட்டுல வந்து அம்மை நோய் வரும். கோடை காலத்துல அம்மை நோய் வரும், அடைப்பான் ஆந்த்ராக்ஸ்னு சொல்லக்கூடிய நோய் வரும், துள்ளுமாறி அப்படி துள்ளி விழுந்து சாகும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த நோய்கள் வரும். குறிப்பா வந்து வெள்ளாடுகள் வந்து பால் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வெள்ளாடுகள் வந்து மடி வீக்கம் வரும். அப்புறம் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் குடற்புழு. எல்லாமே வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகளா வரும். அதை தடுக்கிற மாதிரி நம்ம தீவன மேலாண்மை, ஜெனரல் மேலாண்மை நம்ம பண்ணோம்னா இதை வந்து நம்ம தவிர்த்தோம்னா இப்ப அந்த அம்மை நோய் இருக்கு, துள்ளுமாறி நோய் இருக்கு. இதுக்கு எல்லாமே என்ன சார்னா வேக்சினேஷன். கால்நடை மருத்துவர்கள் இதுல நம்மளுடைய தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறையில கால்நடை மருத்துவர் கிட்ட சொன்னீங்கன்னா அவர் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. பிப்ரவரி, மார்ச். இப்ப இந்த மார்ச் போயிடுச்சு. இந்த சமயத்துல தான் அம்மை நோய் வரும். அதுக்கும் வந்து தடுப்பூசி இருக்கு. மார்ச்ல இருந்து அந்த ஏப்ரல் மாதம், இதே ஏப்ரல் மாதத்துல வந்து கோமா நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து மாடுகளையும் வரும், ஆடுகளையும் வரும், பன்றிகளையும். அதுக்கு அடுத்து வந்து இப்ப மே, ஜூன் இந்த அந்த கத்திரி சமயம் சொல்றோம் இல்லையா, அந்த சமயத்துல புல்லுமாறு நோய் வரும். அதற்கும் வேக்சினேஷன். அப்புறம் ஜூலைல வந்து சமயத்துல வந்து ஜூன்ல வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியாயிட்டு மறுபடியும் பல இடங்கள்ல பார்த்தோம்னா ஜூலைலயும் டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. அதே மாதிரி மழை காலம் வந்து நம்ம வந்து ஜூலைல ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆகஸ்ட்லயும் கொஞ்சம் ஹீட் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல வந்து இந்த நீல நாக்கு நோய் வரும். ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து நீல நாக்கு நோய் வரும். அப்புறம் ஒரு கழிச்சல் நோய் வரும். பிபிஆர்னு சொல்லுவோம், கழிச்சல் நோய். இதுக்கு எல்லாமே வேக்சினேஷன். ஸோ கால்நடை மருத்துவருடைய ஆலோசனை பெற்று எந்தெந்த சீசன்ல இப்போ நான் சொன்னதுல வந்து இந்த மாதிரி வேக்சினேஷன் போடணும் சார் சொன்னீங்கன்னாக்க அவங்க வந்து அதுக்கு வந்து ஏற்பாடு. ஸோ இந்த 3 பராமரிப்பு முறை, தீவன பராமரிப்பு, புது பராமரிப்பு, அதுக்கடுத்து நோய் பராமரிப்பு பண்ணீங்கன்னா இந்த 3 மாத காலத்துல வந்து நீங்க வந்து கோடையை வந்து வென்று விடலாம். நன்றி, வணக்கம்.